పడుచున్నారు ఇన్ని సంవత్సరములుగా ఆయనతో కూడా యుద్ధ వీరులు వీరందరూ కూడా అబ్సలోముతో కూడా వెళ్ళి ఉన్నారు అదన్ రెండవ కార్యం అది రెండవ కార్యము మూడవ కార్యం ఇత్తనే వరుడంగళాగ அரண்மனையில் வாழ்ந்து வந்த அந்த அரண்மனையின் சொகுசை அனுபவித்து வந்த தாவீது இப்போது அரண்மனையை விட்டு ஒரு பாலைவனத்தில் சில நாட்கள் இருக்க வேண்டியிருந்தது மூடவ காரியம் இன்னி சமசரமலக ராஜ நகரில் சுகமாக உள்ளட்டு தாவீது கொந்த காலம் அரண்யமுல உண்டவலசி வச்சுனது நாலாவது கஷ்டமான சூழ்நிலை என்னவென்றால் அந்த பாலைவனத்துக்கு போகும்போது போகிற வழியில் ஒரு மனுஷன் சிமெயி என்கிறதான ஒரு மனுஷன் இந்த தாவீதை பரியாசம் செய்து கல்லெறிந்து தூசிய தாவீது மேல கொட்டி சாபம் செய்து கொண்டே வருகிறான் ఇంకొక కష్టమైనటువంటి కార్యం ఏమిటని చెప్పినట్లయితే ఈయన ఈ విధముగా అరణ్యములకి వెళ్ళిపోవచ్చు ఉన్నప్పుడు షిమి అని చెప్పేటువంటి ఇంకొక మనుషుడి ఆయనకి విరోధముగా మాట్లాడి ఆయన మీద దుమ్ము ఎత్తిపోసి ఉన్నాడు ఇప్పుడు దావీదుడు రాజావా ఇరుకుంబోదు కష్టత్తిన్ మేల్ కష్టం వందిరుకుంబోదు యారావది పాట కట్టువాంగలా కట్టినా పొలంబలే దాన్ కట్టువారు ఈ విధముగా దావీదు రాజుగా ఉన్నప్పటికీ కూడా కష్టము వెంబడి కష్టము సంభవించినప్పుడు ఎవరైనా కూడా కీర్తన పాడేదరా అది విలాప వాక్యములే వారు పాడేదరు ఆనాల్ పులంబలై పాడవేండిదాన సంగీతకారన్ దావీదు ఇంత కష్టమైన సూనలేల్ వనాంతరతిల్ ఇరుందుకొండి తుదియిన్ పాడలే పాడుగరా విలాప వాక్యములను పాడవలసినటువంటి ఒక దావీది కష్టమైనటువంటి పరిస్థితుల్లోనూ అరణ్యములో కూడా ఆయన స్తుతుల మూలముగా ఇక్కడ కీర్తన పాడుచున్నాడు ఇది మిగవం కష్టమైన కార్యం ఆనాల్ వలర్చి పెట్టదాన వలర్చి అడైందిరుకరదాన క్రీస్తవర్గల్ ఇప్పుడిదాన్ ఇరుపార్గల్ ఇది మిక్కిలి కష్టమైనటువంటి కార్యము సంపూర్ణముగా ఎదిగినటువంటి క్రైస్తవులు ఈ విధముగానే ఉండెదరు ఇంత సంగీతకారునుడి సాక్షి ఇదిదాన్ కీర్తనకర్త యొక్క సాక్ష్యము ఇదై ఉన్నది అంత సంగీతంలో ఐదవ వసనతే వాసిపోం నాలుగు ఐదు ఆ కీర్తనలో నాలుగు ఐదు వాక్యములు చదువుకునేదము ఏం జీవనుల నాల్ మట్టు జీవనుల మట్టు నాన్ ఉమ్మై తుదిత్తు మొద నామతే సొల్లి కయ్యెడుపేన్ నినతయం కొలుపయం ఉండదు పోల ఎన్ ఆత్మ దృప్తియాగుం ఎన్ వాయ్ ఆనంద కలిపుల ఉదరగలి ఉదరగలాల్ ఉమ్మై పోచ్చుం ఇదల్లా వనాంతరతల ఉకాంది యారాదు సొల్ల ముడియుమా ఆండవరనే కైవిటార్ ఆండవరనే కైవిటార్ ఎనికి ఉదవి చేయవది యార్ ఇపుడిదాన్ సొల్ల ముడియం అలా ఇవర్ ఆండవరే ఆనంద కలిపుల ఉదరగలోడు తుదికిరార్ ఈ విధముగా అరణ్యముల ఉండి ఎవరైనా కూడా ఈ విధముగా చెప్పగలరా దేవుడు నన్ను విడిచిపెట్టాడు ఎవరు సహాయం చేశారని చెప్పేదారు అయినప్పటికీ కూడా ఈయన ఉత్సహించి పెదవులతో నా నోరు నిన్ను గుర్చి గానము చేయుచున్నదని చెప్పుచున్నాడు ఇంత సూనలేల్ ఇంత శోధనయిల్ ఇంత కష్టమైన నిలవరతిల్ దేవన్ ఎన్నుడయ దేవన్ ఎన్ను అవర్ సొంతం పారాటుగరా దేవన్ ఎన్నై కైవిట్టార్ ఎన్ను సొల్వదరుకు బదులాగ దేవన్ ఎన్నుడయ దేవన్ ఎన్ను సొంతం పారాటుగరా జీవితమగా శోధన కష్టమైనటువంటి పరిస్థితుల్లో దేవుడు నన్ను విడిచిపెట్టాడని చెప్పుటకు బదులుగా నా దేవుడి నా యొక్క దేవుడి ఆయన అని చెప్పినాడు మొదలాం వసనతే వాసిం దేవనే నీర్ ఎన్నుడయ దేవన్ దేవనే నీర్ ఎన్నుడయ దేవన్ தேவா நீவு நா தேவடவே பிசாசு நம்மை சோதிக்கும் போது அவனுடைய முதல் நோக்கமே ஒவ்வொரு சோதனையின் மூலமாக தேவனை நம்மிடத்திலிருந்து பிரிக்க வேண்டும் சாத்தானுடைய மனதை சோதிச்சினப்படி அத்தனை யொக்க உத்தேசம் ஏமிட்டே தேவனை யுத்த நிச்சு மனதை விபஜிச்சவலேனு தேவனுக்கும் நமக்கும் இடையில் மனஸ்தாபம் வர வேண்டும் தேவனுக்கு மனக்கு மத்திய கஷ்டம் மனசு கஷ்டம் ராவலேனு தேவன் என்னை கைவிட்டார் என்று என்னுடைய வாய் சொல்ல வேண்டும் దేవుడు నన్ను విడిచిపెట్టాడని చెప్పి మన యొక్క నోరు చెప్పవలేను దేవనే దుఃఖపడతకుడిదాన దూషణమాన వార్తలు దేవునికి విరోధమాగా ఎన్నుడి ఉదడిలిరుంది ఎళుంబ వేండు దేవుని దుఃఖపరచినటువంటి దూషణమైనటువంటి మాటలు మన యొక్క నోటి నుంచి బయలుదేరవలేను ఇప్పటిపట్ట వార్త వరంబోదు అది పిశాచుకు కొండాటం ఇటువంటి మాటలు వచ్చిచూ ఉన్నప్పుడు అది సాతానునికి సంతోషమై అంద నేరத்தில் సంగీతకారన్ దేవనే నీరు ఎన్నుడయ దేవన్ என்று சொல்லும்போது ఇదే వార్తలు నీங்களும் நானும் நம்முடைய சோதனை நேரத்தில் சொன்னால் அது பிசாசுடைய தலையில் ஒரு அடிதானது இதே விதமாகனே கீர்த்தனல கர்த்த செப்பின விதமாகனே தேவா நா தேவடவு நீவே అని చెప్పిన రీతిగా మనక శోధన పరిస్థితుల మనం ఈ విధముగా చెప్పినట్లయితే సాతాను యొక్క తల మీద కొట్టిన విధముగా ఉండురి இந்த நேரத்திலும் தேவனை நம்மிடத்திலிருந்து பிரிக்கும்படியாக பிசாசு பல விதமானகள விதமான சோதனைகள் மூலமாக முயற்சி செய்யும்போது சங்கீதக்காரனோடு கூட நாமும் சேர்ந்து தேவனே நீர் என்னுடைய தேவன் என்று சொல்வோமாக இயக்க சமயமலோட சாத்தானுடைய
தேவனை அதரிச்சமல்ல விடதியவன் செப்பி பலவிதமான சோதல தீஸ்கரோச்ச சமயமாதே தேவா நீவே நா தேவுடுவனி செப்பேதவை தேவனே நீர் தேவன் என்றல்ல தேவா நீவு தேவுடுவனி காது தேவனே நீர் நம்முடைய தேவன் என்றல்ல தேவா மா தேவுடுவ நீவனி காது தேவனே நீர் என்னுடைய தேவன் தேவா நா தேவுடுவ நீவே சாத்தான் வெட்கப்பட நம்முடைய உதடுனால் இதை நாம் அறிக்கிடுவோமாக சாத்தான் சிக்கப்பட ரீதியாக மனைக்கு நோட்ட துவாராக ஒப்புக்கோல் செய்துகொண்டதமே இப்பொழுதே சொல்வோமாக இப்பொழுதே செப்பேதமகா நம்முடைய சோதனைகள் மத்தியில் இதை சொல்வோமாக மனைக்கு சோதனை மத்தியில் ஈ விதமாக செப்பேதமகா சாத்தான் நம்மை பிரிக்க முயற்சி செய்யும் போது இதை சொல்வோமாக சோதனை நம்மை பிரிக்க முயற்சி செய்யும் போது இன்னும் ஆண்டவரிடத்தில் நெருங்க நமக்கு வெற்றி உண்டாகட்டும் தேவனே நீர் என்னுடைய தேவன் அது மாத்திரமல்ல அந்த மாத்திரமே காது இந்த சங்கீதக்காரன் அவருடைய நேரத்தில் முதலிடத்தை தேவனுக்கு தான் கொடுக்கிறார் கீர்த்தனை காத்த ஆயனுக்கு சமயமனு மொதட்ட தேவனுக்கு இச்சுனாடி அதை தொடர்ந்து வாசியுங்கள் முதலாம் வசனம் அதிகாலில் உம்மை தேடுகிறேன் அவர் பாலைவனத்தில் இருக்கிறார் ஆயன அரண்யமுல உன்னாடி ஆண்டவரே நான் அரண்மனையில் இருக்கும் போது உம்மை துதிப்பேன் இப்ப நான் பாலைவனத்தில் இருக்கிற ராத்திரியில தூக்கம் இல்ல குளிர் அடிக்குது எனக்கு நான் எப்படி காலையில எழும்பு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு என் உடம்பு பலவீனமா இருக்கு இதெல்லாம் கிடையாது பாலைவனத்தில் இருந்தாலும் அவருடைய ஊரிலிருந்து துரத்தப்பட்டாலும் மகன் விரோதமா எழும்பினாலும் ஆண்டவரே அதிகாலில் உம்மை எழும்பி நான் துதிப்பேன் தேவா நேனு அந்த புறமுல உன்னப்படி நேனு நின்னு ஸ்துதிச்சதுன்னு இப்படி அரண்யமுல உன்னானு நாக்கு நித்திர லேது சளி புட்டுச்சு உன்னது ஏ விதமாக ஸ்துதிம்பன அணி செப்படலேது கானி அத்தனை யொக்க குமாரடு அத்தனைக்கு விரோதமாக லேச்சினப்படிக்கின் கூட பரிஸ்தித்திலும் மாறினப்படிக்கு ஈ விதமாக ஆயன மாத்திரமே ஸ்துதிச்சுனாடு அதிகாலில் அவர் எழும்பும் போது முதல் காரியம் ஆண்டவரே நான் உண்மை தேடுவேன் பேக்குமன ஆயன லேச்சினப்படி தேவா நின்னு நேனு வெதக்கதனு ஆறாம் வசனத்தை வாசியுங்கள் ஆறாம் வாக்கியம் சதவுக்கொனதமே என் படுப்பு படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் இதனுடைய அர்த்தம் அவருடைய தூங்குகிறதான நேரத்தில் ஒரு நாள் முடிவடையும் போது கடைசியாக தேவனை தான் தியானிக்கிறார் దీని యొక్క అర్థం ఏమిటంటే ఆయన ఒక దినము గడిచి ముగింపునప్పుడు ఆయనకు ఆయన మాత్రమే ధ్యానించుచున్నాడు రాత్రిల ఇడయల ఆ వనాంతరతల జామంగలకు ఇడయల ఆ జామంగల నేరతల అవర్ ఎలుంబునార్ అబడి తర్చేల తూకం విట్టి ఎలుంబురా నినచ అప్పుడు కూడా దేవునదా నినకిరారు అరణ్యములో రాత్రి కాలములో రాత్రి జామములో ఆయన మేల్కొన్నప్పుడు అప్పుడు దేవునే స్తుతిస్తున్నాడు కాలల ఎలుంబున ఉడనే దేవన్ రాత్రి తూంగుంబోదు దేవన్ ఇడయల ఇడయల ఎలుంబునాలం దేవన్ ఉదయ కాలమున వేకువన దేవుడే అదే సమయం అందు రాత్రి ఆ యొక్క పండుకున్నప్పుడు ఆయన దేవుడే అనుచున్నాడు రాత్రి చాముల్లో మెలుక వచ్చినప్పుడు అంతా కూడా దేవుడని చెప్పుచున్నాడు వనాంతరత్ల పోయి దేవన్ దేవన్ ఇప్పుడు ఒక మనిషిని చెల్ల ముడిమా అవ్వలో నేరం దేవునికెన్ను ఒదికి వైకరారు అరణ్యముల వెళ్ళి ఒక మనుషుడు ఈ విధముగా చెప్పగలడా ఆ యొక్క అంత సమయం అందు కూడా దేవునికి ఆ యొక్క సమయమును ఇచ్చుచున్నాడు పాస్టర్ టియు థామస్ ఇప్పుడు సొల్లువారు ஒரு நாளை நாம் எடுத்துக்கொள்வோம் ஒக்க தினமும் நாம் தீஸ்கொனதமே அந்த 24 மணி நேரத்துல நம்ம எதுக்காக ரொம்ப நேரத்தை செலவு பண்றோமோ ஒவ்வொரு நாளும் அதுதான் நம்முடைய தேவன் 24 சேப்பு ஏ காரியம் குறக்கு மனம் எக்கோ சமயம் கர்ச்சு பெற்றதமோ அதே மன எக்க தேவடி ஒரு நாள் கர்த்த நமக்கு தருகிறதான அந்த 24 மணி நேரத்தை நாம் யாருக்கு இல்லை என்றால் எதற்கு கொடுக்கிறோமோ அதுதான் இல்லை என்றால் அவர் தான் நம்முடைய தேவன் தேவுடு மனக்கு அனுகிரிச்சு 24 தேனி நிமித்தமாய் மனம் கர்ச்சு பெற்றுச்சுனாமோ அதே தேவுடைய நாடு அப்படி என்றால் சிலருக்கு தூக்கம் தான் தேவன் ఆ విధముగా చెప్పినట్లయితే కొంతమందికి నిద్ర దేవుడు సిలరుకు వేలేదాన్ దేవన్ కొంతమందికి ఉద్యోగము దేవుడు సిలరుకు పణం దాన్ దేవన్ కొంతమందికి డబ్బు దేవుడు సిలరుకు టీవీ దాన్ దేవన్ కొంతమందికి టీవీ దేవుడు సిలరుకు నంబర్గల్ దాన్ దేవన్ కొంతమందికి స్నేహితులు దేవుడు ఆనాల్ దేవునికి ఎవలవు నేరతే నమ ఒక నాల్ ఒదికి వైకరం అయితే దేవునికి ఒక దినముల ఎంత సమయం మనము ఉంచుచున్నామి காலில் எழும்பி வேலைக்கு போக வேண்டும் ராத்திரி லேட்டாக வர வேண்டும் இருக்கிற டயர்ட்ல களைப்புல தூங்க மட்டும்தான் நேரம் இருக்கு திருப்பியும் காலையில வேலைக்கு போகணும்
தேவனுக்கு நேரம் இல்ல பிரியமானவர்களே இது கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இல்ல இது ஒரு சாபம் வேகமுன லேச்சி உச்சோகமுனக்கு வெள்ள போலண்டி ராத்திரி ஆலசியமாக வச்சு நித்திர போபலண்டு சமயமே லேது தேவனுக்கு கிறைஸ்தவளுக்கு இவ்விதமாக உண்டக்கூடாது தானியல பாருங்க தானியல சூடண்டி அவர் ஒரு சாம்ராஜ்யத்துல இரண்டாம் ஸ்தானத்தில் இருக்கிறவர் சாம்ராஜ்யமுல ரெண்டவ ஸ்தானமுல உன்னவாடு எத்தனை ஃபைல சைன் பண்ணனும் எத்தனை இடத்துக்கு சைட் விசிட்டிங் போனோம் எத்தனையோ நாடுகளுக்கு இவர் தலைவரா இருக்கிறார் ராஜாவுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் எத்தனையோ இடத்துக்கு போனோம் அந்த நேரத்துல கூட ஒரு நாளைக்கு மூன்று முறை கர்த்தரை தொழுது கொள்ளுகிற காரியத்துல உண்மை உள்ளவனா இருந்தார் இன்னி ஃபைல்ல ஆயன சந்தகம் வேறு எண்ணி காரியமுள்ள ராஜுக்கு பிரியாது செய்வரண்டு இட்டுவண்டி காரியமுள்ள என்ன உன்னப்படுக்கணும் கூட ஜீவனுக்கு ஆயன நம்ம கஸ்டடை உன்னாடு நம்முடைய தேவன் யார் மனையக்க தேவுடைய அவர் தேவனே நீர் என்னுடைய தேவன் என்று அந்த தேவனை பற்றி சொல்லுகிறோமோ அவர் தான் நம்முடைய நாளில் நேரத்தை அதிக நேரத்தை எடுக்கிறாரா இல்லை என்றால் வேற எதற்கோ வேற யாருக்கோ கொடுத்து விட்டோமா தேவா நான் தேவுடைய நீவே அனு செப்பி ஆ யொக்க தேவனுக்கு மாத்திரமே எக்கோ சமயம் இச்சுச்சோனாமா லேக்கப்போதே மன யொக்க சமயம்னு வேறு எவருக்கைனா கூட இச்சுச்சோனாமா சிலருக்கு அவங்களுடைய செல்போன் தான் தேவன் కొంతమందికి వారికి ఉన్నటువంటి సెల్ ఫోనే వారికి దేవుడు అదిగా ரொம்ப நேரம் போது రాత్రి யாருமே பார்க்காதనే ఎస్ఎంఎస్ అనుపోనో ఫోన్ పేసిటే ఇరుకును మనికనకగా అది చాలా సమయమని తీసుకొని చూనది రాత్రి సమయమంది వారి ఎస్ఎంఎస్ పంపవలని ఎవరికి తెలియకుండా నమ్ముడి దేవుని యార్ మనక దేవుడి ఎవరు அவர்தான் தேவனா அவருக்கு தான் அதிக நேரம் நாம் கொடுக்கிறோமா ஆయనే దేవుడు ఆయనకి ఎక్కువ సమయం ఇచ్చుచున్నామా సంగీతకారనే போல அதிகாலையில் கஷ்டத்தின் மத்தியிலும் அவரை தேடுகிறோமா కీర్తన కర్తవలే కష్టముగా ఉన్నటువంటి పరిస్థితుల్లో కూడా ఆయన్నే వెదకచున్నామా తూంగుదరికి ముంబాగ కడేసియా అవరిడతల్ దాన్ పేసికొండు పేసివిట్టు తూంగురోమా నిద్రపోవుకు ముందుగా ఆకరుగా ఆయనతో కూడా మాట్లాడి నిద్రపోచున్నామా ఎడుంబినోడనే ఆండవరే నినైకిరోమా లేచిన అంటనే దేవుని జ్ఞాపకము చేసుకొనుచున్నామా ముదలావుది అవరుకు దాన్ ఎల్ల నేరతే కొడుక వేండు ప్రథమముగా ఆయనకే వేలకి పోనాలు మనసు దేవునేదా నినైక వేండు ఉద్యోగమునికి వెళ్ళినప్పటికీ కూడా మన యొక్క మనస్సు దేవుని మీదే ఉండవలయను ఎత్తన బిజీగా ఇందా కూడా నమ్ముడి మనసు ఆండవరే విట్టు పోయిడకూడదు ఎంత పనులుగా ఉన్నప్పటికీ కూడా మన యొక్క మనస్సు దేవుని యొద్ద నుంచి తొలగిపోకూడదు మూడవది మూడవదిగా అంద వసనతే తొడర్ంది వాసింగ్ ఈ యొక్క వాక్యమును చదివేదము வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உண்மையில் தாகமா இருக்கிறது தண்ணீரற்றதான இடத்துல என்னுடைய ஆத்மா உண்மையில் தாகமா இருக்கிறது நீலே கொண்டிருந்த தேசம் வந்து நான் பிராணம் நீ குறைக்கு திருஷ்ணம் புரியுனது சோதனை காலத்திலும் அவருடைய தாகம் விடுதலைக்காக அல்ல ஆண்டவரே எப்படியாவது நான் திருப்பி அரண்மனைக்கு போனோம் என்னுடைய வீட்டை விட்டு போவா என்னுடைய பையன் என்ன பண்ண எப்படியாவது திருத்தும் ஆண்டவரே அவரை மாற்றும் நீ எப்படியாவது தடை செய்யணும் இயேசு நாமத்தில் பிசாசை கட்டுகிறேன் இப்படி எல்லாம் சொல்லல ஆண்டவரே இந்த பாலைவனத்திலும் என்னுடைய ஆத்மா உமக்காக தாகமா இருக்கிறது சோதனை சமயம் அந்தளவு கூட விடுதலை குறைக்கு ஆயன ஆசிச்சலேது தேவா ஏ விதமகன்னு கூட நீ மரலா ராஜ நகருக்கு வெல்லவலன்னு நா குமாரு ஏ விதமாக ஜெயிச்சுனாடு அனு செப்பி அனுக்கொனலேது ஏசு நாமத்தினால நாமமுன கட்டதுன்னு அனு செப்பி அனுக்கொனலேது கானி எப்படிக்கின கூட தேவுனி மீது ஆயனக்கு மனசு உச்சுனாடு சோதனைகளின் மத்தியில் ஆண்டவர் மேல் தாகமாய் இருக்க பழகுகிறவர்களுடைய சோதனையின் உக்கிரமானது சீக்கிரமாக நீங்கிவிடும் சோதனலோ கூட தேவுனி மீதமே ஆயன வாரு திருஷ்ணகுணியன வாரி யொக்க ஆ யொக்க சோதனை துவரகா தீரிப்போவனே நாம எல்லாரும் சோதனை நேரத்துல ஜெபிக்கிறோம் எல்லாம் முட்டி போடுவோம் ஃபாஸ்டிங் எடுப்போம் எதுக்காக விடுதலைக்காக தான் அந்த நேரத்திலும் ஆண்டவரே என்னுடைய ஆத்மா உமக்காக தாகமா இருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும் சோதனை சமயம் வந்து மனம் அந்தரம் பிரார்த்திச்சதனும் மோகாலு நேதமோ உபவாசம் உண்டதமோ எந்த நிமித்தம் விடுதலை குறக்கு அயினப்படுக்கின கூட மன சோதனை சமயம் வந்து கூட நான் பிராணம் நீ குறக்கு திருஷ்ணகுணி உள்ளதுன்னு செப்பவலையனே சங்கீதக்காரனுக்கு இந்த ஞானம் எப்படி கிடைச்சதுன்னு தெரியல கீர்த்தன கருத்துக்கு இட்டுவண்டி ஞானம் ஏ விதமாக வச்சுனதோ தெரியாது ஆண்டவர் மேல் நாம் தாகமா இருக்க வேண்டும் தேவனி மீது மாத்திரமே மனம் திருஷ்ணகுணி இந்த சோதனை நேரத்தில் சங்கீதக்காரனுக்கு இருந்ததான நாலு நல்ல தன்மைகளை பற்றி நாம் தியானிக்க போகிறோம் சோதனை சமயம் வந்து கீர்த்தன கர்த்தக்கு உண்டட்டே மஞ்சி நான்கு விதமான காரியங்களை குறித்து மனம் தியானிக்க போச்சுனாம நம்முடைய சோதனைகள் மூலமாக இந்த காரியங்களையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் மனையக்க சோதனை மூலமாக இயக்க காரியங்களை நேர்ச்சிக்கொண வலையினு முதலாவது மொதட்டிகா இந்த சோதனை நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால் தாவீதுடைய வாழ்க்கையில் பேராசை இல்லை
சோதன சமயமந்து மனம கவனிச்ச வலசினட்டு காரியமேமிட்டே தாவிதியக்க ஜீவிதமுலோ எக்கு ஆஷலேது அதாவது பேராசன் சொன்ன கிரீட் அதாவது குடுத்த உடனே பறிக்க வேண்டியது அப்படிப்பட்ட பழக்கம் இல்லை ఈయొక్క ఆశ అని చెప్పినది ఏదైనా ఇచ్చినట్లయితే వెంటనే కూడా లాగుకున్నది అటువంటి ఆశ లేదు ఒక కురిపిట్ట సూనలయిల్ జనங்களுக்கு ఇశ్రాయేల్ జనங்களுக்கு కొల్లై పొరుల్ కడైతబోదు బైబిల్ల సొలిరుకు அவர்கள் பறந்து அந்த கொள்ளைகளை பறித்தெடுத்தார்கள் 1 சாமுவேல் 14 அதிகாரம் 32 வசனம் గుర్తింపబడినటువంటి సమయమంది ఇశ్రాయేలు జనులకి దోపుడు సొమ్ము దొరికినప్పుడు వారు ఎగిరిపోయి ఆ యొక్క దోపుడు సొమ్ము పొందుకొని ఉన్నారు 1 சாமுவேல் 14:32 அப்பொழுது ஜனங்கள் கொள்ளையின் மேல் பாய்ந்து கொள்ளையின் மேல் பாய்ந்து பறந்து போறாங்க இங்கிலீஷ்ல they flew upon the spoil கொள்ளையின் மேல் பாய்ந்து அப்போ இதுதான் பேராசை காட்டுகிறது தோப்புடு சும்மு மீத ஜொரபடி இதே யொக்க ஆசனை சூப்பிச்சு உன்னதி ஆண்டவர் ஏதாவது கொடுத்த உடனே போய் பறிச்சு எடுக்க வேண்டியதுதான் பிரபு ஏதேனும் இச்சினட்லயே வெண்டனே போய் தானே தோசுக்கொன வலையனே நம்முடைய ஜீவத்தை ஆராய்ந்து பார்ப்போம் நமக்கு பேராசை இருக்கிறதா மனக்கு ஜீவிதமும் மனம் சூசேதமும் மனக்கு எக்குவ ஆசை உன்னதா ஒரு முறை ஒரு ஒரு ஊழியக்காரர் அவருக்கு துணி துவைக்கிறதுக்கு சோப்பு இல்லை சில பல வருஷங்களுக்கு முன்பாக ஒரு 30 வருஷங்களுக்கு முன்பாக 30 சம்சனமுல முந்துகா ஒக சேவகனுக்கு ஆ யொக்க பட்டலு ஒத்துக்கோனட்டுக்கு சோப்பு லேது ஆகையால் அவர் வெறும் தண்ணியில முக்கி அதை துவைச்சிட்டு இருந்தார் நீர்ல முஞ்சி ஆ யொக்க பட்டலு ஒத்துக்கோனுச்சுன்னாடு துவைக்கு வெறும் தண்ணியில துவைச்சிட்டு இருக்கும்போது அந்நிய பாஷை பேசிட்டே துவைக்கிறார் அவர் ஒட்டி நீலலு ஆ விதமாக ஒத்துக்கோச்சுன்னப்படி அந்நிய பாஷில மாட்டாடச்சும் ஒதுக்குச்சுனாடு திடீர்னு மேல இருந்து ஒரு சின்ன சோப்பு கட்டி அது அந்த துவைக்கிற கல்லு மேல அப்படி பொத்துன்னு விழுந்துருச்சு அகஸ்மாத்துக பயணிச்சு ஒரு சின்ன சோப்பு கட்ட ஆ யொக்க ஒத்துக்குச்சுன்னு ராயி மீத படி உன்னதி அது எங்கேயோ மேல அந்த ஆஸ்பெஸ்டாஸ்ல எங்கேயோ சொருவி இருந்ததா ஆண்டவர் கொடுத்தாரா ஒன்னும் தெரியல திடீர்னு விழுந்துருச்சு ఆ యొక్క రేకులు ఎవరైనా కూడా పెట్టి ఉన్నారా లేకపోతే దేవుడు ఇచ్చాడు అయినప్పటికీ కూడా ఆ యొక్క బండ మీద పడి ఉన్నది అంత నేరత్ల நீங்களும் நான் என்ன பண்ணுவோம் உடனே அதை எடுத்து சோத்திர சோத்திர சோத்திரம் சொல்லிட்டு துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ண அவர் என்ன பண்ணார் அந்த சோப்பை தொடவேல இன்னும் பயங்கரமா அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சிட்டாரு மீறு நீனைத்து வெண்டனே கூட ஆ யொக்க சோப்புன்னு லாகுக்கொனி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அனு உதி அதான் மனம் చేసేదము ఆ విధముగా ఆయన చేయలేదు కానీ ఇంకను కూడా ఆయన తాకకుండా పరిశుద్ధాత్మ నిపొచ్చునాడి అది கருத்து என்னவென்றால் ஆண்டவரே எனக்கு சோப்பு தேவைப்பட்டாலும் அந்த சோப்பு தேவையின் மத்தியிலும் நீர் தான் என்னுடைய ஆசை ஆண்டவரே தான் யொக்க அர்த்தம் ஏமிட்டே பிரபுவா நாக்கு யொக்க சோப்பு அவசரமாயினப்படக்கினு கூட பரவாயில்லையது தானிய மத்தியிலும் கூட நீவே நா தேவுடவு கொள்ளை பொருளின் மேல் நம் பர பாய்ந்து போகக்கூடாது தோப்புடு சுமு மீது மனம் எகப்படக்கூடாது சமீபத்துல எனக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டது சமீபமுள்ள நாக்கு ஒரு வஸ்து அவசரமானது ஆனால் ரெண்டு வகையான பொருள் ஒன்று விலை குறைந்தது இன்னொன்று விலை உயர்ந்தது ரெண்டு ரகமான வஸ்துவலி ஒகட்டி ஆ யொக்க விலை எக்குவகா உன்னது இங்கொகட்டி தர தக்குவன வஸ்துவு நடத்திப்புக்காரரிடத்துல அவங்க சொன்னாங்க நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க நாயக்கு செப்பினாரு நீர் தீஸ்கோ அனு செப்பினாரு ஆனா அப்படி ரெண்டு வகை இருக்கிறது என்று தெரிந்த போது அவங்களை நான் எதுக்கு கஷ்டப்படுத்தணும் நான் குறைவானதே நான் வாங்கி கொள்ளலாம் என்று நான் உள்ள மனதில் தீர்மானித்தேன் ரெண்டு ரகமைனவி உன்னவனு செப்பினப்படி எந்தக்கு வாரினை சிரம பெற்றவரனு தக்குவ தர உன்னதே தீஸ்கொன்னதனு செப்பினானு ஆனால் விலை உயர்ந்த அந்த பொருளை வாங்கினால் பல வசதிகள் உண்டு ஆனால் அது வேண்டாம் நடத்துப்புக்காரங்களை நாம் போய் வேணும்னே கஷ்டப்படுத்த கூட சின்னதே போனோம் மனதில் தீர்மானித்தேன் தர எக்கவுக உன்னொட்டி தாண்ணி தீசுக்கொன்னப்படி அநேக வசதிகள் தானில உன்னவி அயினப்படு கூட பரவாயில்லது வாரினை கஷ்டப்பெட்டக்கூடாதுனு செப்பி தர தக்கவன தான் தீசுக்கொன்னு அனுப்புனானே அப்படி ஆண்டருடைய கரத்தில் ஒப்படைத்து நான் சிறிதான அந்த காரியத்துக்காக நான் தேர்ந்தெடுத்தபடினால் நடத்துப்புக்காரிடத்திலிருந்தே பெரிய பொருளை வாங்க முடியாத உத்தரவு வந்தது ఈ విధముగా దేవుని వైపు చూసి దేవునికి అప్పగించి చిన్న ధర కలిగినటువంటి వస్తువుని నేను అనుకుని చూన్నప్పుడు వెంటనే నాయకుల యొద్ద నుంచి నాకు ఆ యొక్క పెద్ద ఎక్కువ ధర అయినది తీసుకోమని చెప్పినారు నమకు పల తేవలు ఇరుకలాం అంత తేవల్ పేరాశై మరైందిరుకదా గ్రీడ్ పేరాశై మరైందిరుకదా ఆరాయిందు పార్పో మనకు కూడా పలు విధమైన అవసరములు ఉన్నవి ఆ యొక్క అవసరాల మధ్య కూడా మనకు అత్యాశ ఉన్నదా 2 సామువేల్ 17వ అధ్యాయం 2 சமயல் 17வது அச்சாயம் 28 29 வாசிப்போம்
ரெண்டு சாமுவேல் 17 28 29 ரெண்டு சாமுவேல் 17 28 29 மெத்தைகளையும் களங்களையும் மண்பாண்டங்களையும் கோதுமையையும் வார்கோதுமையையும் மாவையும் வறுத்த பயிரையும் பெரும் பயிற்றையும் சிறு பயிரையும் வறுத்த சிறு பயிற்றையும் தேனையும் வெண்ணையையும் ஆடுகளையும் பால் கட்டிகளையும் தாவீதுக்கும் அவனோடு இருந்த ஜனங்களுக்கும் சாப்பிடுகிறதற்கு கொண்டு வந்தார்கள். அந்த ஜனங்கள் வனாந்திரத்திலே பசியும் இளைப்பும் தவணவுமாயிருப்பார்கள் என்று இப்படி செய்தார்கள். ஜனங்கள் பசியும் தாகமும் இளைப்புமாய் இருக்கிறார்கள். இந்த நேரத்துல பல விதமான ஆகாரங்கள் வருது. அந்த நேரத்துல கொள்ளையின் மேல் இந்த ஆகாரத்தின் மேல் பாய்ந்து போவதற்கு பதிலாக சங்கீதக்காரன் எழுதுகிறார், ஆண்டவரே விடாய்த்ததும் வறண்டதுமான இந்த தாகமுள்ள இருக்கிறதான இந்த சூழ்நிலையில் என்னுடைய ஆத்மா உமக்காக தாகமா இருக்கிறது, பறக்கல பாய்ந்து போகல. ஜனல் அலசின வாரவை ஆக்களை கொண்டு தப்பி கொண்டு இட்டுவண்டி காரியములో అనేకమైనటువంటి ఆ యొక్క వస్తువులు అక్కడికి వచ్చినవి అవినప్పటికీ కూడా వాటి మీద దోపిడిగా ఆయన కీర్తనకర్త పడకుండా ఎండిన భూమి అనే దేశములో దేవా నా యొక్క ప్రాణము నీ కొరకు దృష్టి కొనియడని చెప్పుచున్నాడు. నమకు నరియ తేవ ఇరుకు, మనకు ఎక్కువ అవసరములు ఉన్నవి. పల పొరుట్ల వాంగనో నమకు ఒక చింత వరు, பல விதமான வஸ்துவில் கொனவன்னு செப்பி மனக்கு தலம்புல வச்சு, அது ஒரு டூ வீலரா இருக்கட்டும், ஒரு காரா இருக்கட்டும், ஒரு வீடா இருக்கட்டும், ஒரு பர்னிச்சரா இருக்கட்டும், ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அது ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு பதவி உயர்வா இருக்கட்டும், இதுக்காக நம்ம போய் தேடும் போது நம்முடைய சிந்தையில் என்ன இருக்கிறது, அது உண்மையான தேவையா பேராசையா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது தேவையா இருந்தாலும் அது பேராசை அல்ல, அது தேவைதான் என்று நம் முடிவுக்கு வந்தாலும் அவசரப்பட்டு நாம் போகக்கூடாது. அப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரே நீர் தான் என் வாஞ்சை, நீர் சொன்னபடியே நடக்கட்டும். ரெண்டு சக்கர வாகன வாகனமாய் உண்டவச்சுனு, காரை உண்டவச்சுனு, இல்லை உண்டவச்சுனு, உத்தியோகமாய் உண்டவச்சுனு, வஸ்திரமலை உண்டவச்சுனு, அயினப்படிக்கின் கூட மனக்கு அவசரமுல உன்னப்படிக்கின் கூட அது அத்தியாசகம் உன்னதா அனு செப்பி மனம் ஆலோசிச்சு சூடவலனி, அயினப்படி கூட ஆ விதமாக வச்சினப்படிக்கின் கூட மனம் தேவன யொக்க சித்தம ஏமிட்டோ அனு செப்பி மனமே ஆ தேவனி கொரக்கே பிரார்த்திச்சவலனு அவசரப்படக்கூடாது. ஒரு காரியம் தேவனுடைய சித்தமா இருந்தா நம்ம ரொம்ப அலையணும்னே தேவையில்லை. ஒரு காரியம் தேவனுக்கு சித்தமாய் உன்னட்டே எக்கு மனம் அலசட் சந்தவலசின் அவசரம் இல்லையது. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு தேவை இருந்தா உடனே அலைய கூடாது, முட்டில நிக்கணும். ஆண்டவரே உம்முடைய தேவை இது, எனக்கு தேவையா இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. ஆண்டவரே அது உமக்கு, அது எனக்கு தேவை என்று உமக்கு சித்தமா இருந்தால் அது கிடைக்க உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த சூழ்நிலையில் மனரம்யமா இருக்க எனக்கு கிருபை தாரும், இப்படி ஜெபித்தால் நமக்கு தேவையானவரை கர்த்தரே நமக்கு மடியில் வந்து விழும்படியாக செய்வார். மனக்கு அவசரமைத்து தான நிமித்தமே மனம் அல்லாடிச்சு வெல்லக்கூடாது. வென்றனே மனம் மோக்கால ஒன்னு பிரார்த்திச்சவரண்டு, பிரபுவா இட்டுவண்டி நாக்கு அவசரமையதான செப்பி மனம் பிரார்த்திச்சவரண, அப்படி தேவன யொக்க சித்தமைத்தே வென்றனே அது மன யொக்க ஒடிலோ படே ரீதிகானே ஆயன செய்யணும். ஆனால் எப்படியாவது கிடைக்கணும், எப்படியாவது கிடைக்கணும். நம்ம அவசரப்பட்டு ஜெபிக்கவும் கூடாது, அவசரப்பட்டு அலையவும் கூடாது, நேரத்தை தான் வீணாக்குவோம். ஜீவிதமாக என்று கூட நாக்கு துறக்கவர்னு செப்பி அவசரப்படி மனம் பிரார்த்திச்சக்கூடாது, அவசரப்படி அல்லாடக்கூடாது, மனம் ஒறுப்புகானே உண்டவலையுனே. அப்படி நாம் ஆண்டரிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிற சில காரியங்களில் நமக்குள் பேராசை மறைந்திருக்கும் என்றால் அவசரப்பட்டு, இல்லை இல்லை பேராசை இல்லை ஒன்றும் தேவைதான் என்று அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம். ரெண்டு முறை சிந்திப்போம், ஆழமாய் தியானிப்போம், அது பேராசையா தேவையா. ఈ విధముగా వస్తువు ఈ విధముగా మనకు అవసరములు ఉన్నప్పటికీ కూడా అది అత్యాశ ఆశగా మనలో ఉన్నప్పటి మరుగై ఉన్నప్పటికీ కూడా లేదు లేదు ఇది అవసరమే అని చెప్పి అనుకోనకూడదు. మనము దాన్ని నిదానించి చూడవాలని, మనం దాని కొరకు ప్రార్థించవలేని. అది పేరాశగా ఇందాల్ ఆండవిడతల్ అరికేడువమాగ அவர் தராமல் இருப்பார் என்றல்ல, பேராசையை ஃபர்ஸ்ட் முதலாவது நீக்கி போட வேண்டும். அடுத்தது அது தேவையாய் இருந்தாலும் அவரிடத்தில் ஆலோசனை கேட்டுதான் நாம் செய்ய வேண்டும். அத்தியாசை உன்னப்படி கூட தேவனுக்கு ஒரு பிரார்த்திச்சவல்னு அத்தியாசன தீசுவேமனு செப்பி அது மனக்கு அவசரமாய் உன்னப்படிக்கு கூட தேவனியத்தினை மனம் பிரார்த்திச்சவலையனு. ரெண்டாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தாவீதுடைய ஜீவித்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல காரியம் என்னவென்றால், ரெண்டாவதுகா தாவீது யொக்க ஜீவிதமுலோ நிச்சி நேர்ச்சுக்கொள்ளவலசினட்டு மஞ்சி காரியம் ஏமிட்டே, இந்த நேரத்தில் இருந்த ஒரு நல்ல சுபாவம், ஹார்ம்லெஸ்னஸ், தீங்கு செய்யாத ஒரு தன்மை. ఈ యొక్క సమయములో ఆయన యొద్ద ఉన్నది ఏమిటంటే కీడు చేయనటువంటి స్వభావము. அவர் இந்த சோதனை நேரத்துல மனம் நொந்து போய் துக்கத்துல அழுது கொண்டு அவர் வந்து அந்த பாலைவனத்துல, அவர் அழவில்லை, கூட இருக்கிற அழுது கொண்டே போகிறார்கள். ஆனால் அவர் போய்கொண்டு இருக்கும் போது அந்த நேரத்துல சிமேயி என்கிறதான ஒரு மனுஷன் அவரை தூஷித்துக் கொண்டே பின்னாடியே போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கும் போதே கல் எறிகிறார், மண் எடுத்து மேல
கொற்றார் இப்படி எல்லாம் பலவிதமான தீமைகளை செய்து கொண்டிருந்தார் ஆயன சொம்மசிலி அரண்யமல வெளிச்சு உன்னப்படி மிகச்சா உன்ன வாரந்தர கூட ஏற்று வாரந்தர் நீ விதமாக வெளிச்சுன்னப்படி ஷிமி ஆயன தூஷிச்சு வெண்டனே ஆக ராய் தீஸ்கொண்டு கொட்டுச்சுனாடு மட்டி எத்து போயிச்சு உன்னாடு இது ஒரு முறை செஞ்சா கூட பரவாயில்ல கொஞ்ச நேரமா பின்னாடியே போய் இதை பண்ணிட்டு இருக்கிற இது ஒகசாரி சேசினப்படிக்கு கூட பரவாயில்லது கொந்தசேப்பு வெம்படிச்சு இவ்விதமாக செய்யச்சோ உன்னாடு நாம் இதற்கு முன்பாக வாசித்தோமே எத்தனையோ ஆகார பொருட்கள் தாவீதுக்கு கிடைத்தது அதெல்லாம் யூதா வனாந்தரத்தில் கொடுக்கப்பட்ட காரியங்கள் தான் ஆகையால் இது சங்கீதத்தோட சம்பந்தப்பட்ட காரியங்களை தான் இப்பொழுது நாம் சாமுவேலில் தியானித்து வருகிறோம் இப்பொழுதும் 2 Samuel 16:13 வாசிக்கும் போது ఇంతకు ముందుగానే మనము చదివిన ఆహార వస్తువులు దొరికినది అది కీర్తనకు సంబంధించినవి ఇప్పుడు 2 Samuel 16 మనం చదివినప్పుడు 13:13 அப்படியே தாவீதும் அவன் மனுஷரும் வழியே நடந்து போனார்கள் சீமேயும் மலையின் பக்கத்திலே அவனுக்கு எதிராக நடந்து தூஷித்து அவனுக்கு எதிராக கற்களை எறிந்து மண்ணை தூற்றி கொண்டே வந்தான் பாத்தீங்களா என்னெல்லாம் பண்றார் தூஷிக்கிறார் மண்ணை தூற்றி விடுகிறார் கற்களை எறிந்து வருகிறார் தூஷிச்சுனாடு ராள் எறிச்சுனாடு தூளி எகர கொட்டுச்சுனாடு இந்த நேரத்துல தாவீது கூட இருந்ததான சொந்தக்காரர்கள் சிலர் எல்லாம் ரொம்ப வைராக்கியமானவங்களாம் இருக்கிறாங்க அவங்க சொன்னாங்க தாவீது நீங்க அனுமதி கொடுத்தா போதும் அவனுடைய தலையை நான் எடுத்துட்டு வர்றேன் நீ ஏன் சும்மா இருக்கும் நான் பண்றேன் அந்த வேலை நீங்க சும்மா இருங்க அப்படின்னு அனுமதி கேட்கிறாங்க தாவீதுத்தோ கூட பாரு ஆயத்த அனுமதி கோரிச்சோனாரு ஈ விதமாக நீ ஊரக்கொண்டு போய் நீ அனுமதிஸ்தே சாலு அத்தனை தலைன்னு கொட்டியதுன்னு செப்பு அனுக்கொணுச்சோ அன்ட்டுனாரு 9 வாசியங்கள் செம்பித வாக்கியமே அப்பொழுது செரியாயின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி அந்த செத்தனாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூஷிப்பானே நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமே என்றான் இப்போ இவர் இப்படி அனுமதி கேட்கிற நான் போய் தலை வாங்குறேன் நீங்க ஏன் கஷ்டப்படு நான் பார்த்துக் கொள்றேன் நீனி வெள்ளி அத்தனை யொக்க தலனை சேதிச்சதுன்னு அனு செப்ப அனுமதி அணுகுச்சோனாடு அப்பொழுது தாவீது சொல்லுகிறார் ஆண்டவர் இதை அனுமதித்திருக்கிறார் ஆண்டவர் அந்த மனுஷனுக்கு தேவனே தாவீதை போய் நீ சபிக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்திருக்கிறார் நான் ஏன் அதற்கு எதிர்க்க வேண்டும் தாவீது அப்படி செப்புச்சுனாடு தேவுடே தீனை அனுமதிச்சுனாடு தேவுடே அதனை வெள்ளி செப்பிச்சமனு செப்பினாடு அந்தவல்ல நீ வெந்துக்கு தொந்தரப்படவலேனே என்னுடைய மகனே எனக்கு விரோதமா எழும்பி இருக்கிற அப்ப இவங்க எல்லாம் எழும்பின நான் என்னத்தை செய்யணும்னு விட்டுருங்க அப்படி என்று சொல்லுகிறார் நான் குமாரடே நாக்கு விரோதமாக லேச்சுனாடி எச்சடு நாக்கு விரோதமாக ஏன் லேச்சுனப்படி ஏன் சேசதமோ விடிச்சு பெட்டமனு செப்புச்சுனாடி சோதனை நேரத்துல நமக்கும் தீங்கு செய்யாத ஒரு அனுபவம் வேண்டும் சோதனை சந்தர்ப்பமுல கூட மனக்கு கீடு செய்யக்கொண்ட உண்டவலையனே கர்த்தருடைய சித்தமாய் இருந்தால் இந்த சாபத்தையும் பின்னாடி கர்த்தர் எனக்கு நன்மையாய் மாற்றுவார் என்று அவர் சொல்லுகிறார் தேவனுக்கு சித்தமாய்த்தே ஈ யொக்க சாபமுனு ஆயன வெனுக்க காலமுல நாக்கு ஆசீர்வாதமாக மாற்றணும்னு செப்புச்சுனாடி பொதுவாக ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது நமக்கு சரீர பலனோ ஆள் பலனோ பண பலனோ இருந்தா ஆண்டவரை விட்டுருவோம் அதை தான் முதலாவது தேடுவோம் சமஸ்ய மனக்கு கழுகுனப்படி மனக்கு பலமோ லேக்கப்போதே ஈ யொக்க மனுஷுல யொக்க பலமோ லேக்கப்போதே டப்பு உன்னட்டயிதே தேவுனி விடிச்சு பெற்றனும் வாட்டினே விதைக்கதமு அதுக்கப்புறம் எல்லாம் தோல்வியா மாறின பிறகுதான் ஆண்டவரேன்னு கூப்பிடுவோம் சமஸ்தமனு கூட அபஜயமாக மாறின தர்வாதே பிரபுவானு பிழிச்சதமு ஆனால் நமக்கு அந்த தீங்கு செய்யாத தன்மை இருக்கணும் ரொம்ப கஷ்டம் அயிற்சே மனக்கு கீடு செய்யினட்டு ஆ யொக்க சுபாவம் உண்டவளனு அது மிக்கிலி கஷ்டமு அதாவது ஒண்ணுமே இல்லாத நேரத்துல ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை நீ தான் எனக்கு உதவி செய்யணும்னு கூப்பிடுறது கஷ்டம் கிடையாது அது வேற வழி இல்லை ஆண்டவரை கூப்பிட்டு தான் ஆகணும் எல்லாம் இருக்கும் போது சரீர பலன் இருக்கும் போது நினைச்ச காரியங்களை மாம்சத்தின்படி சாதிக்கலாம் என்கிறதான திறன் இருக்கும் போது அதை எல்லாவற்றையும் அடக்கி ஆண்டவரே என்று கூப்பிடுவது தான் சவால் ఏమిను లేనప్పుడు దేవా నీవే నాకున్నావని చెప్పుడు కాదు కానీ శరీర బలమున్నప్పుడు శరీరం అలమగా చేయ కలిగిన పరిస్థితులు కలిగినప్పుడు కూడా మనము ప్రభువా నీవే నాకు అని చెప్పి చెప్పవలను ఆనాల్ అంద కృపయే తీంగట్రదాన్ ఒక నిలవరతే నాం అడయ వేండు ఆ యొక్క కృపను ఇక కీడు లేని విధముగా పొందుకొనవలయను యేసు నినైతిరుందాల్ అవర్ అవడి శత్రుకల్ ఎల్లారేయం సాంబలాయ్ మాటిరుకలం ఏసు అనుకునినట్లయితే ఆయన యొక్క శత్రువులందరిని కూడా బూడిదగా మార్చగలను ఆనాల్ అవర్ ఒక ఆటుకుట్టి ఆనవర్ అవర్ తీంగు చేయదవర్ అవర్ మౌనమై ఇందార్ ఎందు బైబిల్ చెప్పబడిరుకరదన అంద తీంగు చేయద అనుభవతే దేవుడు నాకు తరవేండు
ఆయన గొర్రెపిల్ల కీడు చేయని వాడు అని చెప్పి మన బైబిల్ వ్రాయబడిన విధముగానే కీడు చేయనటువంటి వారముగా మనము మారవలయనే. నాం యేసుండే పిల్లలు దానే అవడ రక్తతనాల్ మీట్టుకొల్లపట్టవర్ దానే అవడ రక్తం దానే నమ్ముడే రక్త కులైకల ఓడికొండిరుకరదు అవడే స్వభావం దానే నాకు అప్పుడు వేండు. మనం క్రీస్తు దేవుని క్రీస్తు యొక్క పిల్లలము కదా, ఆయన యొక్క రక్తము ద్వారా విమోచింపబడిన వారము కదా, ఆయన యొక్క రక్తములోనే రక్తమే కదా మళ్ళీ ప్రవహించుచు ఉన్నది. అందువల్ల ఆయన యొక్క స్వభావంలోనికి రావలేని పడి వాంగరదు, కసపు వెక్కిరదు, తిరుంబి అడికిరదు, మరకామల్ ఇరుకరదు, పేసామల్ ఇరుకరదు, పిరికిరదు, ఇదెల్లాం పిశాసుడే சுபாவங்கள். இதுதான் ஆரம்பத்தில் நம்முடைய ரத்தத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது மறுபடியும் பிறந்தவர்கள், தேவனால் பிறந்தவர்கள், இந்த சுபாவத்திலும் நமக்கு மாற்றம் வேண்டும். ద్వేషించు వారు, పగ తీర్చుకునే వారు, ఈ విధముగా ఉన్న వారు, ఈ విధముగా ఉన్నవన్నీ కూడా మన యొక్క మొదటగా రక్తములు ప్రవహించున్నవి. ఇప్పుడు మరలా క్రొత్తగా జన్మించిన వారు, జీవుని వలన జన్మించిన వారు ఈ విధముగా ఉండకూడదు. ஆகையால் யாருக்கும் தீங்கு செய்யாத அந்த இயேசுவின் சுபாவம் நமக்கும் தேவையா இருக்கிறது. எவருக்கு கூட கீடு செய்யினட்டு இயேசு யொக்க சுபாவம் மனக்கு அவசரமையினது. மூன்றாவது அந்த 63 சங்கீதத்தில் 2 வசனத்தை வாசிப்போம். 63 கீர்த்தன 2 வாக்கியம். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். இப்பொழுது உங்களுடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று தமிழில் இருக்கிறது. ஆங்கிலத்தில் ஆண்டவரே பரிசுத்த ஸ்தலத்தில் நான் உம்மை பார்த்தது போல நான் உம்முடைய மகிமையும் வல்லமையும் காணும்படியாக இந்த பாலைவனத்தில் உமக்காக தாகமாயிருக்கிறேன் என்று அவர் கூப்பிடுகிறார். శక్తిని మహిమను చూసి ఉన్నాను అని చెప్పి ఇక్కడ తమిళ్లో వ్రాయబడి ఉన్నది. అదే విధముగానే ఆంగ్లములో పరిశుద్ధ ఆలయమందు నీ యొక్క మహిమను ఈ విధముగా శక్తిని చూడగోరుచున్నాను అని చెప్పి చెప్పుచూ ఉన్నాడు. అదావదు ఆండవరే నన్ను ఆలయత్తిల్ ఎప్పుడు ఉండే మహిమయం వల్లమయం నన్ను కండేనో అదే పోల ఇంత పాలైవనత్తులు ఉండే వల్లమయం మహిమయం నన్ను కాన ఆశయాయిరుకరేన్. పరిశుద్ధ ఆలయమందు ఏ విధముగా శక్తిని మహిమను నేను చూసినాను అదే విధముగాని యొక్క అరణ్యములో కూడా నీ యొక్క శక్తిని మహిమను చూడగోరుచున్నాను. ఇదికి పేరు దాన్ ప్రాక్టికల్ లైఫ్ ఎన్ని సొల్వదు నడైమురై వాళ్ళకై. ఇది ఈ యొక్క దీనికి పేరే మనకు అభ్యాసములో ఉన్నటువంటి జీవితమే. నమ్మిల్ అనేకరు ఎప్పుడు వాళ్ళు కొండరుకురం ఆలయత్తిల్ ఒక వాళ్ళకై ఆలయత్తిల్ మహిమయం వల్లమయం ఇరుకరదు ఆనల్ పోయి ఫీల్డ్ లే ఇరంగం బోదు శోధనగల సందికిం బోదు ఇంద మహిమే ఇంగే ఇగేడ ముడివడగరదు అంగ ఒక మహిమయం ఇల్ల ఒక వల్లమయం ఇల్ల. కొంతమంది ఈ విధముగా చేస్తున్నారంటే దేవాలయంలో ఉన్నప్పుడు అక్కడ శక్తి మహిమ ఉన్నది, అదే విధముగా బయటికి వెళ్ళి అక్కడ చూసినప్పుడు అక్కడ శక్తి మహిమ ఏమీ కూడా లేదు. ఆనా సంగీతకారుని కేట్కరా ఆండవరే ఆలయత్తిల్ నాన్ కండ మహిమయం ఉనర్ంద అంద వల్లమయం నాన్ పాలైవనత్తిల్ శోధనై నేరత్తిల్ ఉనర విరుంబుగరేన్. దేవ పరిశుద్ధ ఆలయములో నేను చూసినటువంటి ఆ యొక్క శక్తి మహిమను ఈ యొక్క అరణ్యములో శోధన సమయమది చూడగోరు. ஆகையால் இன்றைக்கு நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை நாம் நம்முடைய ஜீவியமாக மாற்றி சோதனைகளை சந்திக்கும் போது இந்த மகிமை அங்கே நாம் பார்க்க வேண்டும். ఇప్పుడు మనము పొందుకున్నట్టు అభిషేకమును శక్తిగా మార్చుకుని మనము పొందుకొనుచున్నటువంటి శ్రమంలో ఆ విధముగా శోధనలో అది కనబడవలేను. అభిషేకత్తే పెట్టుకుంటూ అంత అభిషేకం నమ్ముడే వాళ్ళకి పావికపడావిట్టాల్ అంత వాళ్ళకి వల్లమయా మారావిట్టాల్ అభిషేకం ఎదర్కాహ. అభిషేకము పొందుకుని ఆ యొక్క అభిషేకము మన యొక్క జీవితంలో శక్తిగా మారకపోయినట్లయితే ఆ యొక్క అభిషేకము ఎందు కొరకు. ஆகையா நாம் பெற்றுக்கொள்ளுகிறதான வல்லமை, நாம் பெற்றுக்கொள்ளுகிறதான மகிமை நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வேலை ஸ்தலத்தில், நாம் படிக்கிற இடத்தில், நாம் சந்திக்கிற ஆட்கள் மத்தியில் வெளிப்பட வேண்டும். மனம பொந்துக்குன்னட்டு ஆ யொக்க சக்தியோ பயம மன யொக்க குடும்பமுலும் மன யொக்க உத்தியோகஸ்தலமுலும் மனம் எதிர்கொண்டு மனுஷலு அதுன்னு வீரந்தர மத்தியும் கூட அது கனப்படவலையனு. சங்கீதக்காரன் இப்படி ஜபித்ததுனால இப்படி ஒரு தரிசனம் உடையவராக இருந்தது நிமித்தம் கீர்த்தன கர்த்த இட்டுவண்டி தரிசனம் கலிகின பாடை உண்டந்தவலன அவர் திரும்பி போகும்போது அவர் முதலாவது பார்த்ததான ஆலயம் அல்ல, அதை விட ஒரு மகிமையான ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கான காரணமாக இவர் மாறிவிட்டார். తిరిగి వెళ్ళి ఉన్నప్పుడు మొదటగా చూసినటువంటి ఆ యొక్క పరిశుద్ధ ఆలయము కాదు, కానీ క్రొత్తగా ఒక దేవాలయం కట్టడకు కారణకుడుగా మారి ఉన్నాడు. 2 సమూయేలు 16 అధ్యాయం 25 వసనం
அப்சலோமை விட்டு ஓடும் போது தாவீது சொன்ன வார்த்தைகளை பாருங்கள். 2 Samuel 16:15 அப்சலோம் நினைச்சு வெள்ளிச்சு உன்னப்படு தாவீது செப்பினட்டு மாட்டுல சூடண்டி. 2 Samuel 15:25 ராஜா ராஜா சாதோக்கை நோக்கி, தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ. கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு எனக்கு என்னை திரும்ப வரப்பண்ணுவார். அவருடைய வாசஸ்தலத்தை பார்க்கும்படியாக என்னை திரும்ப வர பண்ணுவார். அவருடைய சித்தமாயிருந்தால் ஆயன நிவாசஸ்தலம் நாக்கு சூப்பிச்சினட்லுகா ஆயன திருஷ்டிக்கு அனுகிரகம் பொந்தினட்டை திரிகி நான் ரப்பிச்சனு. தாவீது இந்த வார்த்தையை சொல்லும் போது தேவனுடைய வாசஸ்தலம் இன்னும் கட்டப்படவில்லை. தாவீது யொக்க மாட பழுக்கினப்படு தேவன் யொக்க நிவாசஸ்தானம் இங்கன கூட கட்டப்படலேது. தாவீது கண்ட ஆலயம் என்று சொன்னால் ஒரு கூடாரம் இருந்தது, அந்த கூடாரத்தை ஒரு உடன்படிக்கை பெட்டி இருந்தது, அந்த உடன்படிக்கை பெட்டியை மூடும்படியாக ஒரு கூடாரம் இருந்தது. இதுதான் தாவீது கண்ட ஆலயம். தாவீது சூசினட்டு ஆ యొక్క ఆలయం ఏమిటంటే నిబంధన మందసం ఉన్నది. ఆ యొక్క నిబంధన మందసమున కప్పటికి ఒక గూడారం ఉన్నది. అదే దావీదు చూసినటువంటి దేవుని నివాస స్థానము. ஆனால் பிற்காலத்தில் சாலமோன் ஆகிய அவருடைய மகன் கட்டப்போகிறதான நிரந்தரமான ஒரு ஆலயத்திற்காக பொருட்களை சேர்த்து வைக்க கர்த்தர் தாவீதுக்கு உதவி செய்தார். தர்வாத காலம்ல தன் குமாரடென்று சாலமோன் கட்டபோச்சுன்னட்டு தேவாலயம் நிமித்தமாய் ஆயன வஸ்துவன்னு சமகூர்ச்சுனாடு. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? தீனனிச்சு மனம் நேர்ச்சுக்கொள்ள காரியம் ஏமிட்டி? ஆலயம் எப்பொழுது வளரும், தேவாலயம் எப்படி எதுகுனு, சபையில் எப்பொழுது முன்னேற்றம் உண்டாகும், சங்கமலோ எப்படி முந்துக்கு கொனசாகுனு, எப்பொழுது நம் ஆலயத்தில் பெற்றுக் கொள்ளுகிறதான வல்லமையையும் மகிமையையும் நாம் நம்முடைய ஜீவியத்தில் பாவிக்கிறோமோ, நம்முடைய பள்ளிக்கூடத்தில், நம் படிக்கிற இடங்களில், ஊருக்கு போகும்போது, சோதனை நேரத்தில், குடும்பத்தில், அதை நாம் வல்லமையாக வாழ்க்கையாக மாற்றுகிறோமோ அப்பொழுதுதான் சபை வளரும். எப்படைத்தே தேவன் యొక్క ஆலயமலோ மனம் பொந்துக்குன்ன சக்தியோ மகிமையோ அது மனைக்கு குடும்பம்லோனு மனைக்கு உத்தியோக ஸ்தலமலோனு மனம் வெள்ளேட்டு ஊருள்ளோனு ஜீவிதமாக எப்படைத்தே மனைக்கு ஜீவிதமல கனபரிச்சதமோ அப்படியே சங்கமல அது முந்துக்கு கொனசாகே அனுபவம் கலுகுனி. இப்பொழுது நாம் தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி தேவன் యొక్క வர்த்தமானமனு மனம் வினிச்சு உண்ணாமே. பேராசை இருக்கக்கூடாது, அத்தியாசம் உண்டக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது, கீடு செய்யறாது. இதெல்லாம் கேட்டுட்டு நாளைக்கு ஒரு சோதனை வரும்போது நாம் கொள்ளையின் மேல் பாய்ந்து போகிறோம், அடிக்க போகிறோம், கோபப்படுகிறோம், இப்படி எல்லாம் செய்தா தேவன் பேசுகிற காரியத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. ఈ విధముగా విని వెళ్ళిన తర్వాత మనకు రేపు ఒక శోధన వచ్చినప్పుడు ఈ యొక్క దోపుడు సొమ్ము మీద ఎగబాగుచు ఉన్నాము, మనం జగడమ వేచున్నాము, ఈ విధముగా ఉన్నట్టయితే దీనికి మనకు సంబంధం లేదు. ఇప్పుడు ఇరుకుంబోదు సభ వలరాదు. ఈ విధముగా ఉన్నప్పుడు ఈ యొక్క సంఘమైనది అభివృద్ధి చెందదు. వారందోరం వరువం కేటదే కేటటే ఇరుపం చేయవదే చేదుకొండే ఇరుపం. ప్రతి వారమును కూడా వచ్చదము వినదము చేసేది చేయుచునే ఉండదము. ఆనాల్ సభే వలర వేండుమెంద్రాల్ ఇంగే పెట్టుకొల్లుగర మహిమయేం வல்லமையும் நாம் வீட்டுக்கு கொண்டு போக வேண்டும், சூழலில் பாவிக்க வேண்டும். சங்கம் அபிவிருத்தி சந்தவனே இக்கட பொந்துக்குன்னட்டி ஆ యొక్క శక్తిని మహిమను ఇంటికిని తీసుకొని వెళ్ళవలెను, పరిస్థితుల్లో దాన్ని ఉపయోగపరచవలెను. கடைசியாக ஆகரேகா 3 63 சங்கீதம் 3 வாசிப்போம். கீர்த்தன 63:3 வாக்கியம் சதவீதம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். ஜீவனை பார்க்கலும் உம்முடைய கிருபை நல்லது. ஜீவம கண்டனு நீ கிருப உத்தவம். யாரும் யாரையும் கேட்டா அவங்களுடைய உயிர் தான் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். எவர்னு அடுகினப்படி கூட வாரி வாரி பிராணமே முக்கியம். நம்ம நல்லா வாழணும், ரொம்ப நாள் இந்த உலகத்தில் இருக்கணும், இதுதான் எல்லாரும் விரும்புவாங்க. ஆனா சங்கீதக்காரன் சொல்ற அதை விட உங்களுடைய கிருபை தான் எனக்கு முக்கியம். దీర్ఘాయుష్ కలిగి ఉండవలను, మంచిగా జీవించవలనచ్చు అని చెప్పి అదే అందరిని కూడా అనెదురు. అయినప్పటికీ కూడా కీర్తన కర్త ఇక్కడ చెప్పుచున్నాడు, నీ కృప జీవము కంటే ఉత్తమము. ఇదకు అత్తాక్షియాగ సంగీతకారుని ఇదే దావీదు ఇదే అబ్సలోముడు నాల్ వంద శోధనే నేరతల్ సొల్లుగ్ర వార్తయే పారుంగల్.
నీకు సాదృశ్యముగా ఇదే దావీదు అబ్సలోము మూలముగా వచ్చిన శోధన చెప్పినటువంటి మాటను చూడండి. 2 Samuel 15:26 2 Samuel 15:26 அவர் உன்மேல் எனக்கு பிரியமில்லை என்பாராகில் இதோ இங்கே இருக்கிறேன், அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றான். தாவீது தேவனை பற்றி பேசுகிறார். தாவீது தேவனை குறித்து மாட்லாடுச்சு உன்னாடி. நான் இப்பொழுது நான் என்னுடைய வீடை விட்டு நான் ஓடி போகிறேன். இப்படி நான் யொக்க இன்றினை விடுச்சு பெற்று நின்று பாரி போச்சோ நானே. என் மகன் எனக்கு விரோதமாய் எழும்பினது நிமித்தம் நான் பாலைவனத்துக்கு போகிறேன். நான் குமாரோடு நாக்கு விரோதமாக லேச்சின அந்தவலன நீ அரண்யமுலோனிக்கு வெள்ளி போச்சு நானே. திரும்பி போவது தேவனுடைய சித்தமாயிருந்தால் நான் மறுபடியும் மகா ஆலயத்தை பார்ப்பேன், தேவனுடைய பெட்டியையும் நான் பார்ப்பேன். తిరిగి వచ్చుట ఆయనకు దృష్టికి అనుకూలమైనట్లయితే మరల ఆ యొక్క నివాస స్థానము చూసేదను, దేవుని యొక్క మందసమును చూసేదను. అప్పుడు ఇల్ల దేవన్ దాన్ నన్ను ఊర విట్టు తల్లారు ఆ అబ్సలోమ విడ నాన్ దాన్ పొల్లాద మనిషన్ ఎందు వైతుకొల్వం ఆండవర్ ఎన్నై పార్తు ఊ మేల ఎనికి ఇష్టమే కడయాదు ఎందు సోల్వార్ ఎంద్రాల్ పరవాయిలే నన్ ఇంగే ఇరుందు విడుగరేన్ ఎందు అవర్ సోలుగరా. ఆ విధముగా లేకపోయినట్లయితే దేవుడు నన్ను త్రోసివేచు ఉన్నట్లయితే అబ్సలోమ కంటేనే నేను ఎక్కువ దుష్టుడనై ఉన్నట్లయితే ఇక్కడనే ఉండమని చెప్పి దేవుడు చెప్పినట్లయితే పర్వాలేదు అని చెప్పుచున్నాడు. అవర్ ఎన్న నెనచాలో అవర్ ఎన్నుడే జీవితం చేయటం. ఆయన ఏమి అనుకున్నప్పటికీ కూడా అది నా జీవితంలో ఆయన చేయము. అదిదాన్ తాళ్మై, అదే తగ్గింపు. దేవునికి విరోధమా ఎంత కంప్లైంటం కిడయాదు. దేవునికి విరోధముగా ఎటువంటి ఫిర్యాదు చేయలేదు. అంటే నా మరుబడియో నా రాజావా మారను, నా మరుబడియమా మేన్మే అడయను, ఇదెల్లా నా జబికల ఉమ్ముడే కిరువైదాన్ ఎనకు ముఖ్యమా ఇరుందాల్ ఇరుందదనాల ముగు ముడించా ఎన్న అంగ కొండు వారం ఇల్ల నా పాలవెలత్తినదా నా సాగనం సున్నా పర్వాలే ఆండవరే ఉండే సిత్తం నడకట్టం వాళ్ళకి అల్ల ముఖ్యం ఉండే కిరువైదాన్ ఎనకు ముఖ్యం. దేవా నేను మరలా రాజుగా ఉండవాలని నన్ను తీసుకుని వెళ్ళను ఇది ఆయన ప్రార్థించలేదు, కానీ నీ యొక్క చిత్తము ఈ విధముగా అరణ్యములో ఉండితే ఆయన అయినప్పటికీ కూడా పర్వాలేదు అని చెప్పి ఆయన కృపే ఎక్కువని చెప్పుచూ ఉన్నాడు. ఇప్పుడు దావీదు దేవునిడతల్ నేర్మయాన విధతల్ అణుగి సరియాన విధతల్ నల్ల పోరాటతే పోరాడినదనాల శీఘ్రమాగ అవనుడే శోధన ముడింద విట్టదు. మరుబడియమాగ సింహాసనత్తుకు వందా. జీవితముగా దావీదు యథార్థ హృదయము కలిగిన వాడై మంచి పోరాటము పోరాడినందువలన అతి త్వరగా ఆ యొక్క శోధన తీసివేయబడి ఆయన మరల ఆ యొక్క రాజనగరికి వచ్చి చూనాడు. మానవర్గలే, నమ్ముడి చర్చ్ వాళ్ళకేకం నమ్ముడి వీటు వాళ్ళకేకం ఇడయ ఒక తొడర్వు ఇరుకట్టుమే. ప్రేమైన వారులారా, మన యొక్క ఈ యొక్క సంఘం యొక్క జీవితం మనకు మన యొక్క ఇంటి యొక్క జీవితం మధ్యలో ఒక సంబంధం కలిగి ఉండనిమ్ము. ఇంకెవరో అన్ని భాష పేసరం, సాక్షి సోల్రం, దేవుడి వాసనతే కేక్కరం, అభిషేకతే పెర్రం, నమ ఆండవరే తుదిక్కరం, ఆరాధిక్కరం, వెళ్ళే పోన ఇదుకం అదర్కం అంత వాళ్ళకికం సంబంధం ఇలాదది పోల అంగే సుత్తం అంశం ఇంకా రొంబ పరిశుద్ధం. అప్పుడు ఇరుకకూడదే. దేవాలయములకు వచ్చినప్పుడు మనము పరిశుద్ధాత్మతో నింపబడుచున్నాము, సాక్ష్యము చెప్పుచున్నాము, ప్రసంగము వినుచున్నాము, అదే విధముగానే ఆయన యొక్క అభిషేకము నింపబడుచున్నాము. అయినప్పటికీ కూడా బయటికి వెళ్ళిపోయినప్పుడు మన యొక్క శరీర సంబంధముగా మనం ఉంటూ ఉన్నాము. అందువల్ల ఈ యొక్క జీవితమునకు ఆ యొక్క జీవితము ఏ సంబంధము కూడా లేకుండా ఉన్నది. నమ్ముడి కన్నులై మూడువం. మన యొక్క కన్నులు మూసుకునేదము. దేవుని నమ్మే నేసిత్తు నమ్మోడు పేసుగరా. దేవుడు మనల్ని ప్రేమించి మనతో కూడా మాట్లాడుచున్నాడు. నమ్ముడే శోధనలు నాం ఎప్పుడు ఇరుక వేండుం ఎన్ను అవర్ ఆలోచన కర్తరాగ నమ్మతిల్ అవర్ పేసికొండిరుకరా. మన యొక్క శోధన మధ్యలో మనం ఏ విధముగా ఉండవాలని చెప్పి ఆయన ఒక ఆలోచన కర్తయై మనతో కూడా మాట్లాడుచున్నాడు. ఇదివరకు టీచర్ ఒక క్లాస్ల పాఠంగా చెల్లి కొడుకుంబోదు కడేసి బెంచ్ల ఇక్కడ ఒక మానవన్ అదే కేట్టుకొండి నోట్స్ ఎదుదామల్ ఏదో వేడికే పార్త్కొండి ఎగ్జామ్ వరుంబోదు ఒవ్వొరు ఎగ్జామ్ల ఫస్ట్ టెస్ట్ల ఫెయిల్, సెకండ్ టెస్ట్ల ఫెయిల్, థర్డ్ టెస్ట్ల ఫెయిల్, ఫైనల్ ఎగ్జామ్ల ఫెయిల్, అరియర్స్ మేల అరియర్స్ ఇప్పుడే ఫెయిల్ అయితే ఇందా ఎప్పుడు ఇరుకం. ఇది పోలదా నాం చేయగరం. ఞాయిట్టుకిడమ తోరు వరుగురం, ఏదో ఒన్று కేட்கிறோம், அதை தியானிக்கிறதில்ல, அதை எழுதுறதில்ல. நடத்து ஒரு 10 நிமிஷத்துல கூட்டம் முடிஞ்ச உடனே மறந்துடுறோம். எப்படியே மாம்சத்தின்படியே போராடுறோம், திருப்பி வர்றோம், ஃபெயில் ஆயிட்டே போறோம். இந்த வாழ்க்கை போதும் பிரியமானவர்களே. உபாத்யாயராயலு
ఈవిధముగా వారికి పాఠము చెప్పుచున్నప్పుడు ఆఖరి బెంచ్లో కూర్చున్నటి ఒక ఒక విద్యార్థివలే ఆ యొక్క పాఠముని వినకుండా నోట్స్ రాయకుండా వెళ్ళిపోయి ఒక్కొక్క మొదటి టెస్ట్ లోను రెండవ టెస్ట్ లోను ఈ విధముగా అపజయము పొందుచున్నటువంటి ఆ యొక్క విద్యార్థివలే మనము కూడా ప్రతి వారము వచ్చుచున్నాము, మనం వినుచున్నాము, మనము కూడా నోట్స్ రాయటం లేదు, అదే విధముగానే దానిలో అభ్యాసముగా చేయటం లేదు. అందువలన ప్రియమైన వారలారా, ఈ యొక్క జీవితం ఇంతతో కూడా మనమే ముగించుకునేదమై இந்த சபையில் நாம் அனுபவிக்கிற தேவனுடைய வல்லமையை நம் வீட்டிலும் அனுபவிக்க வேண்டும். இயக்க சங்கமல மனம் அனுபவிச்சு உள்ளதுடைய தேவனுடைய சக்தி மனம் இன்றுல கூட அனுபவிச்சதமே. இந்த சபையில் நாம் காண்கிற தேவனுடைய மகிமையை நாம் சோதனையிலும் காண வேண்டும். இயக்க சங்கமல மனம் கனபரச்சுட்டுடைய மகிமை மனித சோதன சந்தர்ப்பமல கூட கனபரச்சவலையே. நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு ஜெயத்தை தருகிறதான ஒரு அபிஷேகம் நமக்கு வேண்டும். மனித ஜீவிதமல கூட மனக்கு காவல்சில அபிஷேகம் அவனுக்கு காவலியனே. சங்கீதக்காரனோடு கூட தாவீதோடு கூட நாம் சேர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபிப்போமா? கீர்த்தன கர்த்தத்தோ கூட மனம் இயக்க பிரார்த்தனை பிரார்த்திச்சதமா? ஆண்டவரே, உம்முடைய மகிமையை என்னுடைய வாழ்க்கையில் காண விரும்புகிறேன். ஆண்டவரே, பிரபுவா, நீ யொக்க மகிமை நா ஜீவிதமலோ கனுகொண ஆசிச்சுனானே. மற்றவர்களோடு பேசும்போது, சோதனைகளின் நடுவில், சோதனைகளை வீட்டில் சந்திக்கும் போது, வேலை ஸ்தலத்தில் சந்திக்கும் போது, போகிற இடத்தில் சந்திக்கும் போது, பிரச்சனைகள் வரும்போது, அங்கே உம்முடைய வல்லமையை உணர, அங்கே உம்முடைய மகிமையை காண எனக்கு பலத்தை தாரும். ஆண்டவரே, எஜிட்டு வாரித்தோ மாட்டாடு சூன் அப்படி குடும்பங்களோடு சோதன சந்தர்ப்பங்களோடு உத்தியோக சலபருக்கு வெளியினப்படு அன்னி சந்தர்ப்பங்களோ கூட நீ யொக்க சக்தி நீ யொக்க ஒன்று சொல்லட்டுமா? இதுதான் சத்தியம். தேவன் தாவீதோடு இருந்ததை விட நம்மிடத்தில் தான் அதிக நெருக்கமா இருக்கிறார். தேவனுடைய கற்பிள்ளாரா, ஒகட்டி நீ செப்பதலா, இதே சத்தியம் தாவீதுதோ கூட உண்ண கட்டில கூட தேவன் எக்கோகா மனதோ உண்டாடு. தாவீது தேவனை அனுபவித்ததை விட நாம் தான் தேவனை அனுபவிக்க நமக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. தாவீது தேவனை அனுபவிச்சு தானி கண்டில கூட எக்கோகா அனுபவிச்சதுக்கு சந்தர்ப்பங்களே மனக்கே உணவி. தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா இருந்தாலும் சத்தியம் இதுதான், தேவன் தாவீதை நேசித்ததை விட நம்மை தான் அதிகமா நேசிக்கிறார். தாவீது தேவனுக்கு இஷ்டடுகா உண்ணப்படுக்கிறது கூட தேவன் மன மீத அதிக இஷ்டமாக உண்டாடி. ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நான் என்னுடைய ஜீவியத்தில் என்னுடைய சோதனையை நான் காண வேண்டும் என்று ஜெபித்தால் அவர் கேட்க மாட்டாரா? பிரபுவா, நீ யொக்க மகிமர நாயக ஜீவிதமலோ நேரு சூடவாள பிரார்த்திச்சுட்டே ஆயன மன யொக்க பிரார்த்தனை ஆலோக்கப்பட. என்னுடைய சோதனையை நான் என்னுடைய மாம்ச பலத்தில் போராடி ஏதோ ஒரு கரைகுறையான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை அங்கே நான் காண விரும்புகிறேன் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டால் அவருடைய மகிமையும் வல்லமையும் அவர் காட்ட மாட்டாரா? போராடி ஏதோ தக்குவ ஜெயம் பொந்துகொண்ட காது பிரபுவா, ஆ யொக்க சமயம் அது நீ யொக்க சக்தி மகிமரு நேரு சூடவாளு செப்பி அடிகிறதை ஆயன செய்யடா. வாய் திறந்து தேவனிடத்தில் கேட்க ஆரம்பிப்போமாக. தக்கிச்சுக்கொண்டு தேவன யொக்க சன்னிதானமல அடக ஆரம்பிச்சதமே. தாழ்த்துவமாக தக்கிச்சுக்கொண்டு ஆண்டவரே, என்னுடைய உயிரை விட உம்முடைய கிருபை தான் எனக்கு முக்கியம். பிரபுவா, நீ கிருபா உத்தமமே. அநேக நாட்களாக 120 வருஷங்களாக ஜீவிக்கிறதான ஒரு ஆரோக்கியமான தற்காப்பு கலைகளை பெற்று கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதித்து வைத்த மனுஷனை விட சிறு பிராயத்தில் ஒரு சின்ன சண்டே ஸ்கூல் பிள்ளை தேவனுடைய கண்களில் கிருபை பெற்ற பிள்ளையா இருந்தால் அந்த பிள்ளை தான் பாக்கியவதியா? பாக்கியவான். அபியாசமுல பந்தி 120 சமசரவலு ఆ విధముగా జీవించిన మనిషిని కంటే కూడా చిన్న వయసు కలిగి సండే స్కూల్ చదివే పిల్లే శ్రేష్టమైన వాడి. కన్నులు మూడవమాగ, கண்ணில மூசுக்கொண்டதமே. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமாக. பிரபு வைப்பு சூசி பிழிச்சதமகா, நம்முடைய ஆத்மா எதற்காக தாகமா இருக்கிறது? மனித பிராணம தேனி நிமித்தமாய் திருஷ்ண கொடி உள்ளது. இப்பொழுது விடுதலை கேட்க வேண்டாம். இப்படி விடுதலை குறிச்சு பிரார்த்திப்பவர் ஆண்டவரே, என்னுடைய ஆத்மா உம்மை நோக்கி கூப்பிடுகிறது. பிரபுவா, நான் பிராணம நீ வைப்பு சூசி பிழிச்சு சொன்னது. முதலாவது ஆண்டவரே, எனக்கு நீர் தான் வேண்டும். மொதட்டுகா பிரபுவா, நீவே நாக்கு காவலியும். சோதனையின் விடுதலை அடுத்தது ஆண்டவரே, எனக்கு முதலாவது நீர் தான் வேண்டும். சோதனலோ விடுதல தர்வாத பிரபுவா, பிரதமமகா நீவே நாக்கு காவலியும். வாய் திறந்து சோதனையில் அகப்பட்டிருக்கிறவர்களே, வாய் திறந்து சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கு நீர் தான் வேண்டும். சோதனல கனப்படுவார்களாரா, நோறு தெரிச்சு அடகடி, தேவா நீவே நாக்கு காவலியும். எனக்கு பல தாகங்கள் உண்டு, எனக்கு பல தேவைகள் உண்டு, ஆனால் முதலாவது நீர் தான் வேண்டும். நாக்கு பலவிதமான தாகமல அவசரமல உள்ளவே, மொதட்டுகா நீவே நாக்கு காவலியும். விடாய்த்து போன சூழலில் இருக்கிறேன், ஆனால் எனக்கு
எனக்கு நீர்தான் வேண்டும் எட்டி போயின ஸ்திதிலோ உண்டாலே பிரபுவா நீவே எனக்கு காவலியே நான் வியாதியா இருக்கிறேன் முதலாவது நீர்தான் வேண்டும் மேலே வியாதிகா உண்டாலே மொதலுகா நீவே எனக்கு காவலியே எனக்கு கடன் பிரச்சனை உண்டானால் முதலாவது நீர்தான் வேண்டும் நாக்கு அப்புலனதே ஐலபடிகி நீவே நாக்கு காவலியே பில்லிசுனிய கட்டுகள் உண்டானால் முதலாவது நீர்தான் வேண்டும் நேரே சாதபடலோ உண்டாலே ஐலபடிகி மொதலுகா நீவே காவலியே ஒரு நிமிடம் தருகிறேன் சொல்வோமாக நீங்கள் போகிற இடத்தில் நீங்கள் வேலை செய்யற இடத்தில் நீங்கள படிக்கிற இடத்தில் உங்களுடைய பிரின்சிபல் அல்ல உங்களுடைய பாஸ் அல்ல இந்த அபிஷேகத்தின் நிமித்தம் நீங்கள் தான் பெரியவர்களாக மாறப் போகிறார்கள்
நீங்கள் ஜெபிக்கும்போது கர்த்தர் கேட்பார், கவிழ்ப்பேன் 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 என்று சொன்னவர் உங்களுடைய காலேஜில் இருக்கிற தான் எல்லா தீமையையும், உங்களுடைய வேலைஸ்தலத்தில் இருக்கிற தீமையையும் ஊழலையும் கவிழ்த்து போட்டு கர்த்தர் அவருடைய நீதியை உங்களுடைய இடத்தில் ஸ்திரப்படுத்துவார்.